Hi guys, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சுஷ்மிதா பியூட்டி டிப்ஸ் சுஜி. இன்றைக்கி நம்ம சேனலில் சேலம் VCRmetals கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்பியிருக்கோம். ஸோ அதன் வகையில் VCRmetals மேல் ஃப்ளோரில் இருக்க கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷன் ஸ்டவ், கிரைண்டர், மிக்ஸி, சிம்னி, குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ புதுசாக பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பர்வான மாடலில் பாருங்கள் இருக்குது. ப்ரெஸ்டீஜில் ஸ்வெட்சுன்னு சொல்லிட்டு இந்த மாடல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாடல் வந்து நியூ மாடல் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ சூப்பரான ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸு. ஸோ ஈஸி க்ளீன் மெத்தடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்டட் கலெக்ஷன்ஸில் கேஸ் ஸ்டவ்லாம் வச்சுருக்காங்க. பட்டர்ஃப்ளைலேருந்து ப்ரெஸ்டீஜிலேருந்து அதுக்கப்புறம் ப்ரீத்தி, ப்ளூ ஃப்ளேம், இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. விடியமில் வர இந்த ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் வர கேஸ் ஸ்டவ்வும் இருக்குது, கிளாஸ் கேஸ் ஸ்டவ்வும் இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையுமே கிளாஸ் ஸ்டவ் வந்து இருக்குது கேஸ் ஸ்டவ். ஸோ இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கவங்க இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பட்டர்ஃப்ளையில் பிளாக் அண்ட் ரெட்டில் வந்து சூப்பர்வான ஒரு கேஸ் ஸ்டவ் வந்து இங்கே இருக்குது. பிங்க் கலர் வர மாதிரி கூட இருக்குது. ஸோ நம்ம வீடியோவில் வந்து ஸ்பெசிஃபிக்காக கலர் எல்லாமே சொல்லுவோம். விடியமில் வர இந்த ஹாப் மாடல் கேஸ் ஸ்டவ்வும் இங்கே வந்து இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்காக இருக்குதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிச்சனுக்கு வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிச்சனே ஓவரால் ரொம்ப அழகாக ஒரு லுக்கிங் கொடுக்கும். சூப்பர்வான கிளாஸ் ஸ்டவ் கேஸ் ஸ்டவ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ 3 பர்னர் 2 பர்னர் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. கிளன் பிராண்டடோட அடுப்பும் இங்கே இருக்குது, ப்ரீத்தி இருக்குது. ஸோ ப்ரைஸ் வாய்ஸ் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கேஸ் ஸ்டவ்வும் எவ்வளோ அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க. ஃப்ளார் மாடல் கேஸ் ஸ்டவ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ளார் மாடல் நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியும் கேஸ் ஸ்டவ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வந்து ஹாபும் வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் கிச்சனுக்கு ஹாப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கூட இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். VCRmetals விடியமில் வர இந்த மாதிரி 4 பர்னர் கேஸ் ஸ்டவ், பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரி நிறைய பிராண்டட்லேருந்து வச்சுருக்காங்க. கிச்சனில் வைக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன்ஸ் அந்த ரேக் வந்து நிறைய சின்னதும் பெருசுமாக இருக்குங்க. நான் மாடலர் கிச்சனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேஸ் அடுப்பு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பட்டர்ஃப்ளையில், விடியமில், இந்த மாதிரி வேரியேஷன்ஸில் நிறைய பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது வந்து டஸ்கர் மாடல். டஸ்கர்லேயும் உங்களுக்கு வந்து விடியம் டஸ்கர்லேயும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் யூஸ் பண்ணுவோம், கிளாஸ் ஸ்டவ்வில் தான் யூஸ் பண்ணுவோம். அதே போல் 3 பர்னர் 4 பர்னர் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய கேஸ் ஸ்டவ் இருக்குது. இது வந்து ஒரு கோகோனட் க்ரீப்பர்னு சொல்லலாம். பல்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீலிங் ஃபேன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய டிஸ்பிளேவில் வச்சுருக்காங்க. விடியமில் வர இந்த மிக்ஸி கலெக்ஷன்ஸ், பட்டர்ஃப்ளையில் வர இந்த ஃபுட் ப்ராசஸரோடு வர மிக்ஸி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. 5 இயர்ஸ் வாரண்டி, அதுக்கு அட்டாச்மெண்ட் என்னென்ன வருதோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளேவிலே வச்சுருக்காங்க. பட்டர்ஃப்ளைலேயும் இருக்குது, விடியம்லேயும் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே சேலம் VCRmetals அவைலபிளாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டவ், மிக்ஸி, இந்த மாதிரி கிட்டில் வகைங்க எல்லாமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அயன் பாக்ஸும் அதே போல் தான். மிக்ஸி பார்த்திங்கன்னா ப்ரீத்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரீத்தி வந்து நல்ல ஒரு பிராண்டடு. ஸோ நிறைய அதில் கலர் காம்பினேஷன், அதாவது ஒயிட் அண்ட் ப்ளூ, ஒயிட் அண்ட் லாவெண்டர் கலர். ப்ரீத்திலே பார்த்திங்கன்னா ப்ரீத்தி ஸ்டீலுங்கிற இந்த மிக்ஸி, அதுக்கப்புறம் இந்த செட்டோட, அதாவது ஃபுல்லாக ஒரு ஜார் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 ஜார் வர மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. VCRmetals மேல் ஃப்ளோரில் போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவ்வளோதான்ட்டு இல்லை, எக்கச்சக்கமான மாடல் வந்து இங்கே இருக்குது.
ஸோ ஒவ்வொருத்தருக்கு இப்போ வந்து கிச்சனில் வந்து நிறையா கலர் வந்து யூனிஃபார்மாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இங்கே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். பட்டர்ஃப்ளையில் வர மிக்ஸி வந்து நிறையா வச்சுருக்காங்க. பட்டர்ஃப்ளை பிராண்டட் பேனசோனிக் மிக்ஸி இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம சேனலில் சேலமில் இருக்க நிறைய ஷாப் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம சேனல் மூலிமா நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வியூவர்ஸாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வரும். இந்த மாதிரி ஹேண்ட் பிளெண்டர் கிளென் பிராண்டடில் ஃபிலிப்ஸில் வர ஹேண்ட் பிளெண்டர் எல்லாம் பார்த்தீங்க. ஸோ இந்த ஹேண்ட் பிளெண்டர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. விடிஎம்மில் வர மிக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நியூ மாடல், நியூ கலராகவே இருக்கும். உங்களுக்கு வந்து பிங்க்கு, லைட் ப்ளூ, க்ரே, பிளாக்கு, எல்லோ, இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் கலர், இந்த மாதிரி நிறைய கலர் வேரியேஷன்ஸில் மிக்ஸி செட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது விடிஎம்மில் வர டஸ்கர் மாடல் மிக்ஸி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. விடிஎம் டஸ்கர் வந்து இப்போது நல்ல பாப்புலராக டாப் மாடலில் வந்து சேல் ஆகிட்டுருக்க ஒரு மிக்ஸி செட்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபுட் ப்ராசஸரோடு உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைச்சிரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஹாக்கின்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ட்ரிபிள் ஏ கடாய் தான் பார்த்துட்ருக்கீங்க. உடன் ஹேண்டிலோடு வந்துடும். இது வந்து ஹாக்கின்ஸ் ட்ரிபிள் ஏ குக்வேர் கலெக்ஷன்ஸ், அதாவது குக்கன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் அழகாக உடன் ஹேண்டில் வச்சு உங்களுக்கு வந்து சர்விங் பவுல்ஸ் எல்லாம் பெருசும் சின்னதுமாக உங்களுக்கு வந்து வந்துடும். ஃப்யூச்சரால் வர ஆர்டர்னைஸ்ட் குக்வேர், அதாவது சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையுமே உங்களுக்கு வந்து சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஃப்யூச்சராகலையும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நல்லா பல்காக ஒரு 2 லிட்டர் பால் காய்ச்சணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி பால் பாத்திரங்கள்லாம் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. சூப்பர்வான கலெக்ஷன்ஸு, செராமிக் கோட்டிங் வர மாதிரி கூட உங்களுக்கு வந்து பால் பாத்திரம் இங்கே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிச்சன் ரேக்கெல்லாம் நிறைய பார்த்துட்ருக்கீங்க. இந்த பூஜா கலெக்ஷன்ஸ், இந்த ஸ்டூல் மாதிரி வர்றதெல்லாம் நம்ம வந்து அதில் ஒரு சாமி வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஆர்கனைசேஷன் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே விசிஆர் மெட்டல்ஸில் அவைலபிளாக இருக்குது. அதே போல் கிச்சன் டூல்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டி ஆஃப் கிச்சன் டூல்ஸ் வந்து விசிஆர் மெட்டல்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ தனித்தனியாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய கரண்டியிலிருந்து சின்ன ஸ்பூன் வரைக்குமே மாடல் தனித்தனியாக, சைஸ் தனித்தனியாக, அதே போல் உங்களுக்கு வந்து என்னென்ன ரேட் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து தெரிகிற மாதிரி லேபிளோடு வச்சுருக்காங்க. ஸ்நாச்சர்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்பூன் செட்டிலேருந்து அது ஒரு ரோ தனியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிச்சன் டூல்ஸு, ஸ்பூனு இந்த மாதிரியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா விசிஆர் மெட்டல்ஸ் போய் நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் டூல்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த தாளிப்பு கரண்டி, உடன் கலெக்ஷன்ஸு, ஸ்பூன் கலெக்ஷன்ஸு, ஸ்மேச்சரு, விஸ்கு, இது போல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மெஷரிங் கப்பு கூட இங்கே அவைலபிளாக இருக்குங்க. 120 ரூபா தான் மெஷரிங் கப்பு, மெலமின் பிராண்டட் இது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சாப்பிங் போர்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. சாப்பிங் போர்டு வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, உடன்லேயும் இருக்குது. இதெல்லாம் வந்து கிராசரி ஃபில் பண்ணி வைக்கிற ஒரு பாக்ஸு. நம்ம வந்து கிராசரி ஃபில் பண்ணி வைக்கலாம், இல்லை ஜுவல்ஸ் கூட போட்டு நம்ம வந்து யூனிக்காக பீரோவில் எடுத்து வைக்கலாம். ஸோ உடன் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே, உடனில் வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய டூல்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. பெரிய பெரிய கரண்டி வகைங்க, கார்னர் ரேக்கு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ அன்னக்கரண்டி டைப் நிறைய டைப்பில் வச்சுருக்காங்க. குழம்பு கரண்டியும் அதே போல் தான். உடன் போர்டெல்லாம் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. உடன் ஷாப்பிங் போர்டெல்லாம் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது, சின்னதும் பெருசுமா. ஸ்ட்ரெயினர் எல்லாம் பார்த்திங்கன்னா பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இருக்குது. அதே போல் பிளாஸ்டிக்லேயும் இருக்கும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையுமே இருக்குது. ஸோ ஒரு கிச்சனுக்கு தேவையான டூல்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க விசிஆர் மெட்டல்ஸில். ஸோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் எல்லாமே ஹெவி வெயிட்லேருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. மிக்ஸி, கிரைண்டர், சிமினி, கேஸ் ஸ்டவ், அதுக்கப்புறம் அயன் பாக்ஸ், ஃபுட் ப்ராசஸர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து விசிஆர் மெட்டல்ஸில் இருக்குது. நம்ம சேனலில் வந்து சுஷ்மிதா யூடியூப் சுஜியில் தொடர்ந்து உங்களுக்கு வந்து நிறைய ஷாப் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ
புதுசாக பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்டிங் ஆகும். இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே தாளிப்பு கரண்டி வந்து நிறைய சைஸில், அதாவது சின்னதும் பெருசுமா நிறைய சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய தாளிப்பு கரண்டி பார்த்தீங்க, ஸ்பூன், கரண்டி வகைங்க எல்லாமே பார்த்தீங்க. கிச்சன் டூல்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து நான்ஸ்டிக்லேயே தாளிப்பு கரண்டி நிறையா வச்சுருக்காங்க. கிரேட்டர் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நைஃப் மாடல் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு 100 ரூபாயிலிருந்தே உங்களுக்கு நைஃப் வந்து இங்கே இருக்குது. ஸோ லைட்டர் அட்டாச்மெண்ட்டோடு உங்களுக்கு வந்துடும். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான நைஃப் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஹோல்டர் செக்ஷன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கரண்டி நம்ம வந்து ஆர்கனைசேஷன் பண்ணி வைக்கலாம். ஸ்பூன்ஸு, குக்கிங் பண்ணுற கரண்டி வகைங்க, கிச்சன் டூல்ஸ் எல்லாமே, நைஃப் செட்டு, இந்த மாதிரி எல்லாமே இதில் நம்ம ஆர்கனைசேஷன் பண்ணி வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நைஃப் எல்லாம் பார்க்குறீங்க. தனியாக எனக்கு நைஃப் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பெரிய பெரிய கேரியர் இதெல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பிளேட் ரேக் எல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. சர்விங் பவுல்ஸ் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அடுக்கு பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. மீல்ஸ்லாம் ஃபுல் மீல்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு கேரியர் கூட இங்கே வச்சுருக்காங்க. 3 அடுக்கு, 2 அடுக்கு, 4 அடுக்கு, 5 அடுக்கு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து சேலம் VCR மெட்டல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்தீங்க. இப்போ இந்த வீடியோவும் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். புதுசாக நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஐடியாவில் இருந்தவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிய போகுது. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் எ நைஸ் டே, ஹேவ் எ கிரேட் டே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.